வெல்கம் டு கரூர் ஈஸி சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் கேரட் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம். முதல்ல முந்திரி பருப்பு அதில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் சேர்த்துக்கலாம். நம்ம முந்திரி பருப்பு வறுத்துட்டோம். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் இந்த நெய்யில் நம்ம வந்து திருப்பி வச்சுருக்கிறோம். இது ஒரு 300 கிராம் கேரட் இருக்கும். இதில் நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி கேரட்டை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வணங்குற வரைக்கும் கிளறிக்கலாம் அந்த நெய்யிலேயே. பச்சை வாசம் போயிடுச்சு. இதில் நம்ம வந்து பால் மிக்ஸ் பண்ணி மறுபடியும் வேக வைக்கலாம். முங்குற அளவுக்கு வந்து பால் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு கேரட் முங்குற அளவுக்கு பால் ஊற்றிட்டு மறுபடியும் இதை வந்து முழுசும் சுண்டுற வரைக்கும் நம்ம வந்து வேக வச்சுக்கலாம் கேரட்டை. இப்போ இந்த அளவுக்கு பாலும் கேரட்டும் நல்லா சேர வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சர்க்கரை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சர்க்கரை இருக்கும். உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும்னா நான் கொஞ்சம் கம்மிச்சு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கிளறிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் இப்போ கொஞ்சம் நம்ம நெய் போட்டுக்கலாம். இதில் நம்ம முந்திரியும் பாதாமும் அரைச்சி வச்ச பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் எல்லாம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக நம்ம வந்து ஏலக்காய் பொடி தூவிக்கலாம். இதில் நம்ம வந்து வறுத்து வச்சுக்கிற முந்திரியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அப்புறம் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி விட்டுலாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கரூர் ஈஸி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.